பிறந்ததெல்லாம் அந்த இடத்த போய் உங்களுக்கு காமிக்கிறோம். வாங்க இப்போ நாங்கள் போகிறது எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கிறோம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வந்து அரவிந்த் கருப்பல் மூலிகை மருந்தெல்லாம் தயாரிப்பாங்கன்னா அதுவும் இந்த சைடு தான் இருக்கும். எல்லாமே இருக்கும் இங்கே, நல்லா இருக்கும். அப்படியே அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். முடங்கியாரா? இது ஒரு இது பாலம் மாதிரி. இங்கே வந்து தண்ணிலாம் போகும். இது வந்து ஏதோ ஒரு பாலம் மாதிரியா? மழை டைமில் தான் இங்கே தண்ணி நல்லா அதிகமாக வரும். இப்போ வெயில் இங்கே வந்து மழை டைம் வந்து நிறைய தண்ணி அதிகமாக வரும். நல்லா இங்கே குளிப்பாங்கன்னா இப்போ வந்து வெயில் டைமில், அதனால தான் அங்கே தண்ணி இல்லை. ஆனால் தண்ணி நிறையா இருக்கும். வேலைக்கிழமை சாய்பாபா கும்பிட வருவாங்க இங்கே. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் வருவாங்க சாய்பாபா கும்பிட. நான் வரமாட்டேன், என் பையனை வச்சுக்கிட்டு ஒரு நாள் வருவேன் கண்டிப்பாக. என்ன மம்மி? அதுவும் வேலைக்கிழமை தான் திறந்துருக்கும் கோயில். அப்போனா வேலைக்கிழமை தான் வர முடியும், மற்ற நேரம் திறந்துருக்காது. இங்கே ராக்காச்சி கோயில் இருக்கா, அது ரொம்ப ஃபேமஸான கோயில்னு. அங்கே தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வரும். நாங்கள் வந்து எங்கள் திருவிழா சமயம் தான் அந்த மாதிரி இடத்துக்குலாம் போவோம். இப்போலாம் போகல, ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து நாடாரை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக இங்கே இருக்குது. ஆமாம், அந்த இருக்குது.
இது நாடாரே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இந்த நிறைய ஸ்கூலு காலேஜெல்லாம் இங்கே இருக்குதுன்னு. ஆனால் யாரும் இப்போ நான்லாம் இங்கெல்லாம் படித்தது கிடையாது. இப்போ என்னுடைய காலேஜெலாம் அந்த சைடு இருக்குது. இங்கெல்லாம் யாரும் வருவா, காட்டுக்குள்ளெல்லாம் யாரும் படிக்க மாட்டாங்க. நல்லாவே இருக்குது, அமைதியாக இருக்குது பாருங்கள். போயிடுச்சு, உடும்பு போச்சு. அதை நான் எடுக்க மறந்துட்டேன். எங்களை கிராஸ் பண்ணி தான் போச்சு. இங்கே நிறைய எல்லாமே இருக்கும், நல்லா இருக்குது. ஆனால் மாங்காய் தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ். சின்ன மம்மி மாங்காய் தான். ஆனால் எங்கே போய் மாங்காய் வாட்டே போடுறது தெரியல. இங்கே இல்லை, இருந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். உடும்பு ஆனால் போச்சு, உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அதை நான் காமிக்க முடியல உங்களுக்கு. நான் காமிக்கிறேன் கண்டிப்பாக. மம்மி பாம்பெல்லாம் போகல. இவங்க நான் வீடியோவை கட் பண்ண பிறகு சொல்லிட்டாங்க. இல்லை எடுத்துட்டே வா. குளிக்கிறாங்க, சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல. அந்த லேடி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? 5 கிலோமீட்டர் இருக்கா? இன்னும் 5 கிலோமீட்டர் தான் வரப்போகுது. 4 கிலோமீட்டர் தான் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு நானே ஐயனார் கோயிலுக்கு வரேன், ரொம்ப வருஷம் கழிச்சு. ஏன்னா பக்கத்தில் இருக்கதான் பேர் எல்லாம் வரமாட்டோம். அதனால் ரொம்ப வருஷங்களே என்னோடய ஆத்துக்காரர் தான் என்னை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்குலாம் டேம் பேர்லாம் தெரியாது. அங்கே தான் இருக்கேன். போக முடியாதுன்னா விட மாட்டாங்களோ, வேலி போட்டாங்கன்னு. அதனால போக முடியாது. இல்லாட்டி உங்களுக்கு காமிச்சிருப்போன்னு. போய் வேலி போட்டாங்க. இங்கே தான் மொட்டை போடுவாங்களா அந்த பையனுக்குன்னு தெரியலையே. ஏதோ என் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு கோயிலில் மொட்டைன்னு சொன்னாங்க. இன்னும் எங்களால் போக முடியலை. என்ன மம்மி, அது எந்த ஊருன்னு தெரில. இதா வேற எங்கேயுமான்னு தெரில. அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் போகும்போது அந்த வீட்டுக்கு போனாலும் போகும். இந்த இது இது இல்லை, அங்கே தான் கருவாட்டு பாறை. இது தண்ணி இல்லை இங்கே கருவாட்டு பாறையில். வாங்க, இங்கே தண்ணி இல்லை. இது கருவாட்டு பாறை கிடையாது. இது வந்து ராக்காச்சி கோயில் தெரியாதா உனக்கு? அது ராக்காச்சி அம்மன் கோயில் கருவாட்டு பாறை தான். அது நான் காமிச்சு மாங்காய்
அது நீங்கள் வந்து போட்டு பழக்கம் பண்ணுறீங்களா, அதனால அது வருது. ஒன்றுமே அது வச்சு 2 நிமிஷம் எல்லாம் தூக்கி ஓடியாது. எங்கிட்ட தான் வந்தாங்க. சரி வாங்க வண்டி எடுங்க. சுற்றிடுறதா வேற இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐநார் கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் இங்கே வந்து பார்த்ததில் வந்து கொஞ்சம் ஏமாற்றம் தான். ஏன்னா இங்கே வேலி போட்டிருக்காங்க. அந்த கொரோனானால வந்து இங்கே வந்து வேலி போட்டிருக்காங்க, உள்ளே போக முடியாது. அதுவும் இல்லாமல் இங்கே தண்ணியும் வரல. தண்ணியும் அவ்வளோவா வந்து இங்கே எல்லாமே பாறையாக தான் இருக்குது. அதை வீடியோவில் காமிச்சிருப்பேன், உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் வந்து எங்களால் வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் போக முடியல. இங்கே இந்த குரங்கு சேட்டைகள்லாம் பயங்கரமாக இருக்குது. தண்ணி இருக்கிற குரங்கோட பயமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நாங்கள் போகிற வழியில் ஏதாச்சும் இருந்தால் காமிக்கிறோம். இந்த கருவாட்டை பாறை அந்த இதெல்லாம். இப்போ நாங்கள் கிளம்புறோம். இங்கே வந்ததில் எங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். வேறு ஏதாச்சும் இடம் இருந்தால் காமிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். இங்கே ஐநார் கோயிலில் தண்ணி இருக்குன்னு நினச்சோம். என்னன்னு தெரியல, வேலி போட்டிருக்காங்க. தண்ணி இல்லாதனால வேலி போட்டிருக்காங்க. பெரிய ஏமாற்றம். என்ன பண்ணுறது, குரங்குகள் எங்களுக்கே பயமா. கருவாட்டு பாறையிலையும் தண்ணி விலை. இப்போ நாங்கள் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கேயும் பல்ப் ஆகி விட்டது. அதனால என்னன்னு தெரியல, தண்ணியும் வரல, யாருமே போகல. அதனால் ஏதாவது சாமி கூப்பிட்டு வந்துட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் டைம் தண்ணி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் வருவோம். ஓகேவா? பாய். வீட்டுக்கு போகிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. எங்களுக்கு அதான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப